இந்த பாக்ஸ் உள்ள இருக்க இந்த ஒரு காரு உங்களுக்கு ஆர்சி காருன்னு தெரியும். ஆனா இது ஒரு மினி ட்ரிஃப்ட் காரும் கூட. இந்த காரோட ஃபீச்சர்ஸை பற்றி சொல்லணும்னா இது ஒரு 4-wheel டிரைவ். அதை விட முக்கியமாக இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் லைட்ஸ் இருக்குல்ல, இதுவுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலிமா இந்த காரோட ஸ்பீடு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மினி டிஃப்ட் காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1500 தான். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். பாண்டிச்சேரினா நானே எடுத்துகிட்டு வந்துடுவேன், சென்னைனா நீங்கள் ஷாப்புக்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ப்ராடக்ட்ஸ்லாம் இன்னும் தெரிஞ்சுக்க திமுக டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள்.